வணக்கம் நண்பர்களே. அதாவது கிராமத்தில் ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்கங்க. அது என்ன பழமொழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெட்ட குடிக்கு 8 ஆடு. அதாவது ஒரு குடும்பம் பார்த்திங்கன்னா ரொம்ப வறுமையில் இருக்குது, அதுக்கு சாப்பாட்டுக்கே கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் பார்த்திங்கன்னா, ஒரு 8 ஆடு இருந்தால் அந்த குடும்பத்துடைய பொருளாதாரத்தை தூக்கி நிலைநிறுத்திட முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் சொன்ன பழமொழிங்க. கெட்ட குடிக்கு 8 ஆடு அப்படிங்கிற ஒரு பழமொழிங்க. அது சாதாரணமான வார்த்தை இல்லைங்க. அதுக்கு பின்னாடி நிறைய விஷயம் இருக்குங்க. வெறும் ஆடுகளை விற்று தங்களுடைய பெண் குழந்தைங்களுக்கு திருமணம் பண்ணி கொடுப்பாங்க, குழந்தைங்களுக்கு படிப்பு கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் ஒரு வீடு கட்டி கொடுப்பாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் ஆடு பொருளாதாரத்தை ஈட்டி கொடுக்குங்க. அப்படியான ஒரு கிராமத்து வாழ்வியல் தாங்க இது. நன்றி.